அடிச்சதே பாருங்கள் ஒரு ஷாக்கு. என்னடான்னு ஃப்ரிட்ஜை பார்த்தா பாடி ஃபுல்லாக சப்ளை லீக் ஆகுதுங்க. சரின்ட்டு பக்கத்தில் உள்ள ப்ளக் பாயிண்ட்டை செக் பண்ணால் எர்த்தில் லைன் வருது. போர்டை கழட்டி பார்த்து எர்த்து ஒயர் எதுவும் கட் ஆகிருக்குமா ப்ளக் பாயிண்ட்லன்ட்டு ஃப்ரிட்ஜுக்கு போகிற ப்ளக் பாயிண்ட்டை கழட்டி பார்த்தேன். என்னடா ஒரு ஆச்சரியன்னு பார்த்தா வடிவேலு சொல்கிற மாதிரி கிணத்த காணன்ற மாதிரி எனக்கு எர்த்து லைனே காணுங்க. சரின்ட்டு போர்டை நல்லா பிரித்து வேஞ்சு ஒரு வழியாக எர்த்து லைனை கண்டுபிடிச்சாச்சு. பச்சை கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அதாங்க எர்த்து லைனா. சரின்ட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டையும் செக் பண்ணி எர்த்து சப்ளை கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு போகிற ப்ளக் பாயிண்ட்டில் எர்த்து சப்ளையை கொடுத்தாச்சுங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதோ ப்ராப்ளம் வந்தால் எர்த்து லைன் நீங்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. என்னடா ஒர்க் ஆகுமான்னு செக் பண்ணி பார்த்தா மிஷின் ஒரு வழியாக பாஸ் ஆகிடுங்க. ப்ராப்ளம் சால்வ்டு. போடுங்க ஒரு லைக்கு அண்டு சப்ஸ்கிரைபு.